ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி சீசேம் சீட்ஸ் பர்ஃபி, அதாவது எள்ளு மிட்டாய். கால்சியம் அயன் அதிகமாக இருக்கிற இந்த எள்ளு மிட்டாயில் அது மட்டும் இல்லாமல் ரேரான மினரல்ஸ் சிங்க் செலினியம் கூட அதிகமாக இருக்குது. நம்மளுடைய டிப்ரெஷன் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுல இந்த சிங்க் செலினியத்துக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பிளேஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிக்காக ஒரு ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டை செட் பண்ணிக்கோங்க. மேலே இன்னும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பட்டர் ஷீட் செட் ஆகிடும். இப்போ ட்ரே ரெடி ஆகிடுச்சு. மெஷர்மெண்ட்காக வீட்டில் இருக்க சாதாரண கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் எந்த கப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரெசிபிக்கு முழுக்க ஒரே கப்பை யூஸ் பண்ணுங்கள். ஒரு கப் அளவு கருப்பு எள் எடுத்து வறுத்துக்கலாம். எள் நல்லா பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும், அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ எள் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எள்ளை சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காயும் சேர்த்து பல்ஸ் மோடில் 3-4 தடவை கிரைண்ட் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி குறகுறப்பாக கிடைக்கும். இப்போ எள் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கடாயில் 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு தண்ணீர் சேர்த்து நாட்டு சக்கரை கரையிற அளவுக்கு கொதி வரட்டும். சக்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாகை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாகை நல்லா கொதிக்க விடுங்க. சரியாக மீடியம் ஃப்ளேமில் 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு கம்பி பதம் ஃபார்ம் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு பதம் பார்க்க தெரியல அப்படின்னா கவலையே வேண்டாம். சக்கரை பாகு கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொதிக்க விட்டிங்கன்னா 3 நிமிஷத்தில் பாகு ரெடி ஆயிரும். இதுதான் சிங்கிள் த்ரெட் கன்சிஸ்டன்சி. இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எள் பொடியை உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுக்கணும். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்து ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கீ ஆட் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போது பர்ஃபி கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பர்ஃபியை ட்ரேக்கு மாற்றிடலாம். ப்ராப்பராக லெவல் பண்ணிவிட்டு மேலே க்ரஷ் பண்ண நட்ஸை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பூசணி விதைகளை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை க்ரஷ் பண்ணி மேலே சேர்த்துக்கோங்க. பர்ஃபியை கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணணும். கிட்டத்தட்ட 1 hour ஆகும். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போது உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்ஸில் கட் பண்ணி இதை பரிமாறுங்க. செலினியம் சிங்க் ரெண்டுமே எள்ளில் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக இந்த 2 நியூட்ரியன்ஸும் நம்மளுடைய டிப்ரெஷனை குறைக்கக்கூடியது. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போன் ஸ்ட்ரென்த்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெசிபி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.